வெல்கம் பேக் டு upto. இது நான் உங்கள் டெஸ்லா. இன்றைக்கி சேனல் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா, ஸோ நீங்கள் அதிகமாக ட்ரெயினில் லாங் ட்ராவல் பண்ணுவீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ நம்ம ட்ரெயினில் ட்ராவல் பண்ண சொல்ல கண்டிப்பாக நம்ம டிக்கெட் எடுத்து தான் ஆகும். ஸோ அதுவும் லாங் ட்ராவல் பண்ண சொல்ல மேக்ஸிமம் நம்ம பார்த்தீங்கன்னா ஸோ ஆன்லைனில் தான் நம்ம ப்ரிஃபர் பண்ணுவோம் டிக்கெட் புக் பண்ணுறதுக்கு. ஸோ கூட்டம் கம்மியாக இருக்கும், அண்ட் ஈஸியாக புக் பண்ணிடலாம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி சமயத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஒரு பெனிஃபிட்டும் இருக்குது. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இன்சூரன்ஸ் அப்படின்ற ஒரு பாலிசி வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க, IRTC வெப்சைட்டில் இருக்கும். ஆனால் அதை பாதி பேர் நம்ம கண்டுக்கிறதே இல்லை. ஸோ அதை யூஸ் பற்றி தான் நம்ம இதில் பார்க்க போகிறோம். ஸோ அதில் நிறைய இன்சூரன்ஸ் வந்து இருக்கும். அதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த லைஃப் இன்சூரன்ஸ் மாதிரி இருக்கும், ஆக்சிடென்ட் கவரேஜ் இன்சூரன்ஸ் ஒரு பக்கம், அண்ட் பேக்கேஜ் இன்சூரன்ஸ்னு சொல்கிறாங்க. ஸோ பேக்கேஜ் இன்சூரன்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, இப்போ நம்ம ட்ரெயினில் ட்ராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும், போகிற சமயத்தில் நம்மளோட பேக்கை வந்து யாரும் ஆட்டையை போட்டாங்க. ஆட்டையை போட்ட சமயத்தில் அவ்வளோதான், நம்ம உள்ளே இருக்க லேப்டாப், ஃபோன் எல்லாமே அதில் தான் வச்சுருப்போம், அது மொத்தமாக போயிடுச்சு. ஸோ இதை வந்து பார்த்தா கிளைம் பண்ணலாம், அப் டு 20,000 வரைக்கும் நம்ம வந்து இதை கிளைம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இன்சூரன்ஸ் வந்து இருக்குது. அது எப்போ பண்ண முடியும் அப்படின்னு பார்த்தோம்னா, நம்ம டிக்கெட் புக் பண்ணுற அந்த சமயத்திலே உங்களுக்கு இருக்கும். அந்த உங்களுக்கு இன்சூரன்ஸ் வேணும்னா அதை கிளிக் பண்ணி ஆட் பண்ணிக்கங்கன்ட்டு. அதோட ப்ரைஸ் கேட்டிங்கன்னா இன்னும் உங்களுக்கு ஷாக்காக இருக்கும். ஆல்மோஸ்ட் 49 பைசா, ஸோ 50 பைசாக்குள்ளே தான் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ அதுக்குள்ளே அதுக்கான இன்சூரன்ஸ் வந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ அது ஜஸ்ட் அதை நீங்கள் ஒரு கிளிக் பண்ணிட்டா போதும், அந்த இன்சூரன்ஸ் வந்து ஆட் ஆகிட்டு உங்கள் மொபைலில் SMS அண்ட் மெயிலுமே அதுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் வந்துடும். ஸோ இப்போ ஹெல்த் இன்சூரன்ஸ் நாமினியை வந்து நாமினேட் பண்ண சொல்லும். லைக் வந்து உங்களோட பசங்க இல்லை உங்கள் பேரண்ட்ஸ் நேம் மென்ஷன் பண்ணிங்கன்னா, இப்போ நீங்கள் இன்கேஸ் இப்போ ட்ரெயின் வந்து விபத்தாயிட்டு நீங்கள் மண்டையை போட்டிங்க, அந்த சமயத்தில் அதுக்கான அமௌண்ட் வந்து உங்கள் பேரண்ட்ஸ் போகும். ஸோ அப்படிலாம் போகும், பட் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுக்கும், பெரிய ப்ராசஸ் ஆகிட்டு போகும். ஸோ அதில் என்னென்ன கவர் ஆகும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ப்ரீவியஸாக சொன்ன மாதிரி பேக்கேஜ் இன்சூரன்ஸ் நீங்கள் செலக்ட் பண்ணிங்கன்னா அப் டு 20,000 வரைக்கும் உங்களுக்கு கிளைம் ஆகும். அண்ட் அதை தவிர்த்து இன்சூரன்ஸ், இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ட்ரெயின் வந்து குப்பரச்சுன்னு கவுந்து நூந்துச்சு, நம்ம மொத்தமாக மண்டையை போட்டோம்னா 10 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு வந்து இன்சூரன்ஸில் கிளைம் ஆகும். அண்ட் அதை தவிர்த்து நீங்கள் உயிரோடு இருந்து எந்த வித பார்ட்ஸுமே ஒர்க் ஆகலனா கூட உங்களுக்கு 10 லட்ச ரூபா கொடுத்துருவாங்க. இப்போ ஏதோ ஒரு பார்ட் வந்து உங்களுக்கு ஒர்க் ஆகாத பட்சத்தில் 7.5 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் தருவாங்க. அண்ட் இதை தவிர்த்து இப்போ இன்ஜுரி லைட்டாக வந்து டேமேஜ், ரத்தம் வருது, ஏதோ ஒரு போன் ஃப்ராக்சர், அந்த மாதிரி சமயத்தில் அப் டு 2 லட்சம் வரைக்கும் உங்களுக்கு இதெல்லாம் கிளைம் பண்ணலாம். அண்ட் இதை தவிர்த்து கடைசியாக பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து டெட் பாடிஸை வந்து ட்ரெயினில் ட்ரான்ஸ்போர்ட் பண்ணுவாங்க பார்த்தீங்கன்னா, அந்த சமயத்தில் அந்த பாடிக்கு எதனா ஆயிடுச்சுன்னா அப் டு 10,000 வரைக்கும் அதுக்கு உங்களுக்கு இன்சூரன்ஸ் கிளைம் ஆகும். இதுதான் இந்த ஹெல்த் இன்சூரன்ஸில் வந்து இதுதான் உங்களுக்கு வரும், ஆக்சிடென்ட் கவரேஜா. ஸோ அதுக்கான டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன்ஸ் இருக்குது. ஸோ அதை நான் உங்களுக்கு டீட்டெயிலாக பார்த்தீங்கன்னா அந்த டிஸ்கிரிப்ஷன் கீழே ஒரு டாக்குமெண்ட்டை அவங்க கொடுத்துருக்காங்க இன்சூரன்ஸுக்குன்ட்டு. அதை நான் அப்லோட் பண்ணல, நீங்கள் செக் பண்ணி பார்த்தா உங்களுக்கு ஒன்றும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி மோர் இன்ஃபர்மேஷனான வீடியோக்கு இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டு என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் பக்கத்தில் பெல் பட்டன் அமைக்கிறேங்க. அண்டில் பாய் ஃப்ரம் உங்கள் டெஸ்லா.